மெக்சிகோவை தாக்கிய புயல் மழையால் அங்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பசிபிக் பெருங்கடலில் உருவான புயலுக்கு ஒடிஸ் என பெயரிடப்பட்டது. மணிக்கு 230 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதால் அகாபுல்கோ என்ற நகரம் பெரும் சேதமடைந்துள்ளது. வீடுகள், மின்கம்பங்கள், வாகனங்கள், மரங்கள், மொபைல் டவர்கள் உள்ளிட்டவை கடும் பாதிப்பை சந்தித்து உள்ளன. புயல் தாக்குதலில் 27 பேர் உயிரிழந்தனர். புயல் கரையை கடந்த பகுதிகளில் தொலைத்தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மின்கம்பங்கள் அனைத்தும் விழுந்து விட்டதால் மின் விநியோகம் சீராக மேலும் சில நாட்களாகும் என்று கூறப்படுகிறது. இங்கு 1950க்கு பிறகு இதுபோன்ற வலுவான புயல் வீசவில்லை என்று அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒடிஸ் புயல் உருவான 12 மணி நேரத்திற்குள் கரையை கடந்தது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள நேரம் கிடைக்கவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளனர். புயலால் உருக்குலைந்த அகாபுல்கோ நகரை மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டுவர அதிகாரிகள் இரவு பகலாக பணியாற்றி வருகின்றனர். உங்கள் ராஜ் நியூஸ் தொலைக்காட்சி ரோட்டை அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. அதிகாரிகள்கிட்ட எவ்வளவோ முறையிட்டோம், எந்த ஒரு இதுவும் இல்லை. இந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிளட்டுக்கும் இதுவா இருக்கு, அப்படியே தெரியுது பாருங்க. திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.